ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். நம்ம இப்போ பார்க்குறது வந்து ஒரு 3 டோர் ஃப்ரிட்ஜு வேர்ல்பூலில் ப்ரோட்டான் 6 சென்ஸ் மாடல். இது ப்ராப்ளம் என்னென்னா, அந்த கீழே வந்து வெஜிடபிள் ட்ரே மாதிரி ஒன்று வரும், ஒரு டோரு, 3வது டோரு. அது வந்து ஒரு சைடு வந்து அந்த பிளாஸ்டிக் பீஸு உள்ளே வந்து ஒரு ராடு மாதிரி வரும் பிளேட்டு, அது வந்து உடஞ்சிருச்சு அந்த இடத்துல. அதாவது அந்த பிளாஸ்டிக் பீஸ் வந்து உடஞ்சி அந்த ராடோடு சேர்த்து நட்டு ஸ்க்ரூ வந்து தனியாக வந்துருச்சு. ஒரு சைடு வந்து நல்லா இருக்குது, ஒரு சைடு உடஞ்சதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அது ஆடிட்டுருக்கும். அது இன்னொரு நாள் என்ன ஆகும்னா, வெயிட்டு தாங்க முடியாமல் அடுத்த பக்கமும் வந்து உடஞ்சிரும். நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த உள்ள அந்த கிளாம்ப் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த ராடு, ஃப்ளாட் ராடு, அதை நம்ம எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அந்த டோருக்கு வெளியிலேருந்து ஒரே நட்டு மாதிரி ஒன்று போட்டு அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். இல்லை அப்படின்னா அந்த டோர் வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து நம்ம திருப்பி பிளாஸ்டிக் மோல்டிங் மாதிரி நம்ம மேலே வந்து எல்லாம் போட முடியாது. அது ஃபஸ்ட்டு அது கூட வந்தது தான். ஆனால் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிறதுனால வந்துடுது. இது நிறைய கம்ப்ளைண்ட் வரும் இந்த 3 டோர் ஃப்ரிட்ஜிலலாம் அதிகமாக. ஏன்னா ஒரே ஒரு பிளாஸ்டிக் மேலே ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அந்த பேப்பர் தான் இதுக்கு பிடிச்சிட்ருக்கும். ஆனால் இது வந்து ஃபுல் வெயிட் வந்து இது இந்த டோர் மேலே இல்லைன்னா கூட இது நம்ம பிடிச்சி இழுக்கிறப்போ அதோட உள்ள வெயிட் வந்து அந்த ட்ராக் சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னா அந்த வெயிட்டெல்லாம் இந்த இது மேலே விழும். இந்த 2 ஸ்க்ரூ மேலே அந்த பிளாஸ்டிக் பீஸ் மாதிரி மேலே இருக்குல்ல, அது மேலே விழுறப்போ என்ன ஆகும்னா, இது வந்து ஒரு நாள் வீக் ஆகி அப்படியே வந்து தனியாக பிச்சுக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இது உடஞ்சி தனியாக வந்துடும். இதனால் ஒரு சைடு வந்திருக்கு, ஒரு சில பேருக்கு 2 தனியாக வந்துடும். அது சும்மா அப்படி பீரோ டோர் மாதிரி சும்மா அப்படி சாத்தி வச்சுருப்பாங்க வேஸ்ட்டாக. இந்த பீஸ் அங்கேருந்து நமக்கு அந்த ஜஸ்ட் அந்த பிளாஸ்டிக்கு பேப்பர், அந்த பேப்பர் மோல்டிங் மட்டும்தான் அதை பிடிச்சிட்ருக்குது. இதெல்லாம் ரொம்ப அநியாயம். இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாதுங்க. இன்னும் கொஞ்சம் ஏதாவது என்ன பண்ணியிருக்கலாம்னா, அந்த கீழே ஃப்ரண்ட்டு போடுற ரேக்கோடு சேர்த்து ஏதாவது கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் ஹெவியாக. ஏன்னா நம்ம அவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்குகிறோம், இந்த மாதிரி ஸ்மூத்தாக கொடுத்தாங்கன்னா ரொம்ப அநியாயம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த லென்த்து வந்து நம்ம நோட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 3.5 இன்ச்சு கிட்ட இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோன்னா, ஒரு 4 இன்ச்சு ஒரே நட்டு போல்ட்டு மாதிரி வந்து நீட்டாக வாங்கிட்டு வந்துட்டு, இது வந்து ஒரு 6 mm சைஸ் இருக்கும். அது ஒரே லென்த்தாக வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரண்ட்டில் இருந்து நம்ம ஒரே ஹோலாக போடுறோம். ஹோல் போட்டுட்டு இந்த பக்கம் நமக்கு இந்த பிளாஸ்டிக் பீஸ் உடையலன்றதுனால ஒரு சந்தோஷம். இல்லைன்னா இன்னும் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, இதுவும் உடஞ்சிச்சின்னா ஃப்ரண்ட்டில் அந்த நடுவில் தான் போடணும். எப்படி இருந்தாலும் வேஸ்ட் மட்டும் ஆகாது, ரெடி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஹோல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பண்ணுறதுக்காக இங்கே உள் பக்கத்துலேருந்து நம்ம விட்டு தட்டினோன்னா அந்த பக்கம் வந்து மார்க் விழும், அந்த நட்டு மார்க்கு. அந்த மார்க் ஈக்குவலாக வந்து நம்ம வந்து ஹோல் போடணும். ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த பக்கத்துலேருந்து போட்டோம் அப்படின்னா அது எப்படி வேணால் போடலாம், சைடாக போயிடும். ஃபஸ்ட்டு ஹோல் இது அந்த நட்டுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிடுறோம். செகண்ட் அதுக்கு அடுத்து அதே மாதிரி வந்து அந்த பக்கமும் வந்து அந்த நட்டுக்கு நேராக வந்து நமக்கு ஒரு மார்க் விழுந்துடும் கரெக்டாக அதுக்கு ஈக்குவலாக வந்து சென்டரில். நம்ம திருப்பி நம்ம அந்த பக்கத்துலேருந்து ஒரு ட்ரில் பிட் இருந்தால், ட்ரில் மிஷின் இருந்தால் 4 mm 6 mm ட்ரில்லு கூட போடலாம். இல்லை ஏதாவது ஷார்ப்பாக இருக்குது, மெட்டீரியல் இருக்குது, நம்ம ஹோல் போட்டுக்கிறோம் வீட்டிலே அப்படின்னா அப்படியும் போடலாம். அந்த ரெண்டுத்துலேயும் நம்ம எப்படி பண்ணலான்றதை நம்ம பண்ணி காட்டுறோம். 2 மார்க் போட்டாச்சு. இதுக்கு வந்து இப்போ ஒரு ஷார்ப்பான ஒரு ஆணி கூட வச்சுக்கலாம். நல்லா ஒரு 3 இன்ச்சு ஆணின்னா கொஞ்சம் கனமாக இருக்கும், ஸ்டீல் ஆணி. அந்த ஆணியை வச்சு 2 ஹோல் போட்டோம் அப்படின்னா, ஏன்னா ஸ்மூத்தான ரேக்கு தான் அது, இதுக்கு ட்ரில் மிஷின் தான் வேணும்னு அவசியமே இல்லை. 2 பக்கம் தட்டினோன்னா ஹோல் விழுந்துடும். அதை அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படியே ஒரு 4-5 வாட்டி போட்டோன்னா ஹோல் வந்து பெருசாகிடும். ஆனால் நம்மக்கிட்ட சின்ன மிஷின் இருக்குது, அதுவும் வெறும் ஸ்க்ரூ மிஷின் தான் போடுறோம், ட்ரில் பிட்டு கூட போடல. அதுக்கே வந்து ஹோல் வந்து நீட்டாக பெருசாக விழுந்துடும். இல்லை ஆணி வச்சு கூட கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இது ஸ்க்ரூ மிஷின் தான் இது. ரொம்பவும் பெருசாகிடுச்சுன்னா கூட அப்புறம் வாசரெல்லாம் போட வேண்டியது இருக்கும். ஸ்மூத்தாக ரொம்ப ஸ்மூத்தான ரேக்கு தான் மேலே இருக்கும், அதனால் ஹோல் விழுந்துடும் ஈஸியாக. ஹோல் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணோன்னா, ஒரு வாசர் ஒன்று போட்டுட்டு நம்ம 4 இன்ச்சு நட்டு வந்து அந்த நட்டு போட்டு அந்த ஸ்ட்ரெயிட்டாக அந்த பிளாஸ்டிக்கு அந்த ராடுக்கும் அந்த ட்ரேக்கும் நடுவில் ஒரு பிளாஸ்டிக் அந்த நட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் வந்து நமக்கு வந்து நல்லா நட்டு போல்ட்டு போட்டோன்னா பிடிச்சிக்கிடும்.
ஒருவேளை இந்த பீஸும் உடஞ்சிச்சின்னா தான் இதுக்கப்புறம் இன்னொரு ஒர்க் இருக்கும். அப்போ கூட வேஸ்ட் பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிடலாம். எப்படியாது சென்டரில் ஹோல் போட்டு நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா பண்ணியிருக்கிறோம் நம்ம. கரெக்டாக அந்த இடத்துல சீட்டிங் வச்சுட்டு வெளியிலேருந்து அந்த நட்டுக்கு வாசர் போட்டு நம்ம கரெக்டாக அந்த சென்டரை எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த பக்கம் போல்ட் போட்டு நீட்டாக டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணிட்டோன்னா கற்றுக்குன்னு நீட்டாக பிடிச்சிக்கும். இது இந்தளவுக்கு கரெக்டாக டைட்டாக இருக்கணும். ரொம்பவும் லூஸாக இருந்தாலும் ஆட ஆரம்பிச்சிடும், டைட்டாக இருந்தாலும் அது உடஞ்சிடும். கரெக்ட் சைஸாக இருக்கணும். 6 mm இது. நம்ம சுத்த இந்த பக்கம் வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நட்டு வச்சு டைட் பண்ணிடலாம். இன்னொரு பக்கம் நல்லா இருக்குன்றதுனால அந்த பக்கம் மாமூலாக அதிலிருந்து ஸ்க்ரூவே நம்ம போட்டுறோம். சின்ன வாசர் ஒன்று வரும், அந்த வாசர் வச்சு இதுக்கு ஸ்க்ரூ போட்டுறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம அங்கே போட்ட இதுக்கு நல்லா நட்டு வந்து அந்த உள்ள நட்டு பிடிச்சிட்டு அந்த போல்ட்டுக்கு வந்து நல்லா டைட் பண்ணிடணும் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு. ஏன்னா நம்ம ஃப்ளாட் இருக்கிற மாதிரி நம்ம இருக்கும். இதிலே வந்து ஹெட்டு நம்ம ஸ்பானரில் சுற்றுற மாதிரி கூட நமக்கு கிடைக்கும் மார்க்கெட்டில். அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம். இதுனா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குன்றதுனால நமக்கு வெளியில் அவ்வளோ அசிங்கமாக தெரியாது. அதனால் நம்ம இது சூஸ் பண்ணோம். அவ்வளோதான். இது ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ட்ராவில் நம்ம உட்கார வச்சுட்டு நல்லா கரெக்டாக லாக் ஆகுதா இல்லை கேப் வருதா அதெல்லாம் கூட பார்த்துக்கணும். நம்ம இங்கே கரெக்டாக நம்ம சீட்டிங் பண்ணி நம்ம ஸ்க்ரூ போட்டோம் அப்படின்னா மட்டும்தான் டோர் வந்து பர்ஃபெக்டாக வந்து லாக் ஆகும். இல்லை அப்படின்னா கீழே லாக் ஆகிட்டு மேலே வாய் திறக்கிறோம், அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். ட்ராவில் வந்து செட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா சைடு அந்த ட்ராக் பால் மாதிரி வரும், அதில் நமக்கு ஈஸியாக ஃப்ரீயாக தான் போகும். வெயிட்டெல்லாம் அந்த டோர் மேலே இல்லைன்னா கூட நம்ம உள்ள மெட்டீரியலோட உள்ள அவ்வளோ ஒரு தக்காளி கூட அப்படியே தூக்கி உள்ளே வைக்கிறாங்க, நம்ம வெளியில் இழுக்கிறோம் அப்படின்னா அந்த உள்ளே எங்கேயாவது டைட்டாக பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா அந்த வெயிட்டெல்லாம் வந்து அப்போ இந்த தக்காளி நம்ம ஃப்ரண்ட்டு அந்த டோரில் தான் விழும். அப்போ என்ன ஆகுனா அப்போ தான் பிடிங்கிறது. அதெல்லாம் டோரெல்லாம் நல்லா நீட்டாக லாக் ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.